இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நான் அதிரசம் மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாவு ஃபுல்லாக அவங்களே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது பின்னாடி வந்து எப்படி பண்ணுறதுன்ற டெமோவும் கொடுத்துருக்காங்க. நம்ம பேக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், பேக்கெட் ஃபுல்லாக எண்ணெயாக இருக்குது. ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு வாழை இலையோ இல்லாட்டி ஒரு பாலித்தீன் கவர்லேயோ இந்த மாதிரி நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து மெல்லிசாக தட்டணும்னு இல்லை, ரொம்ப தடியாகவும் தட்டணும்னு இல்லை, மிதமான சைஸில் தட்டிக்கிட்டால் போதுமானது. பாருங்கள், இந்த சைஸில் இருக்கணும். இதை வந்து நம்ம இப்போது எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிருக்க வேண்டாம். போட்டுட்டு அந்த அதிரசம் மேலே எலும்பி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது, உடஞ்சி போயிடும். நல்லா மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டோன்னா நம்மளோட சாஃப்டான சுவையான இன்ஸ்டன்ட் அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.